ஹாய் மை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் சன்னா மசாலா சுட சுட சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சும்மா அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நைட்டே ஊற வச்ச சுண்டலை ஒரு குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர், கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சு விடுங்க. 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் 2 பெரிய சைஸ் தக்காளியும் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்றையும் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 பெரிய டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மசாலா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச சுண்டலை இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இப்போ நம்ம பாதி சுண்டலை இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. அப்போ தான் கிரேவி நல்லா கொஞ்சம் திக்காக கிடைக்கும் நமக்கு. இப்போ அகெயின் நம்ம மூடி போட்டு 4லேருந்து 5 நிமிஷம் கொதிக்க விட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சதும் 1 டீஸ்பூன் சர்க்கரை, 1 டேபிள் ஸ்பூன் பட்டர், கடைசியாக கஸ்தூரி மேத்தி தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் சன்னா மசாலா ரெடி. இந்த மெத்தடில் சன்னா மசாலா செஞ்சிங்கன்னா பசங்க நிறைய சப்பாத்தி கேட்பாங்க. ஸோ அம்மாக்கள் நிறைய சப்பாத்தி போட ரெடி ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. பாய்.